ஏய் என்னடா ஃபர்ஸ்ட் இயரா? என் ஃப்ரெண்டுண்ணா. நீ யாரு? சுதாகரன் தம்பினா. சுதாகரன் தம்பியா? சரி போங்கப்பா. ஓ, சுதாகரன் தம்பியா இருந்தா யாரை வேணா இடிக்கலாமா? ட்ரை பண்ணி பார்க்கலாமே. சுதாகரன் தம்பினா. இப்போ கடலை போடுறியா? சுதாகரன் தம்பிடா. என்னடா இப்ப? என்னவா? நான் உன்னை இடிக்க போறேன். டார்லிங். ஏய் குட்டி பையா, என்ன வாலண்டியரா வந்து மறைக்கிற? ஃபர்ஸ்ட் இயரா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? சரி கிளம்பு. ஏய், பாடியை வளர்த்தா மட்டும் பத்தாது. கான்டாக்ட் வளர்க்கணும், இன்ஃப்ளூயன்ஸ் வளர்க்கணும். உனக்கு யாரு தெரியும்? சுதாகரன் தெரியுமா? சுதாகரன் தெரியுமா? தெரியும். அவர் தம்பி நான். சரி கிளம்பு. ஏய் ஏய்